சளியும் இருமலும் வந்துவிட்டால் நம் படும் பாடு கொஞ்சம் நஞ்சமல்ல. கூடவே தொண்டை வலியும் வந்துவிட்டால் அவ்வளவுதான். சில வேளைகளில் உடலின் வெப்பம் அதிகரித்து காய்ச்சலாகவும் மாறிவிடும். பருவநிலை மாறும்போது இவை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சளி இருமல் வந்துவிட்டால் அதிலிருந்து இயற்கையான வழிமுறைகளை பயன்படுத்தியே மீட்டு விடலாம். அது எப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. சளி இருமல் வரும்போதே தொண்டை வலியும் வந்துருங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, வெது வெதுப்பான நீரில் உப்பை கலந்து வாயை கொப்பளிக்க வேண்டும். அந்த மாதிரி பண்ணும்போது தொண்டைக்கட்டு, தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி, சளி இருமல் போன்றவற்றை நீக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த டிப்ஸ் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பூண்டு. 4 பூண்டு பற்களை உரிச்சு நெய்யில் வதக்கி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா சளி இருமல் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகுங்க. பூண்டில் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிக அளவில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பால் மற்றும் மஞ்சள். பாலில் கால்சியம் சத்து இருக்குங்க. மஞ்சளில் கிருமி நாசினி இருக்குது. நம்மளுக்கு சளி இருமல் வரும்போது நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிருங்க. நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது கால்சியம் சத்தும் குறைஞ்சிரும். பாலில் அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது. தொடர்ந்து நம்ம பால் குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடலுக்கு தேவையான கால்சியம் சத்தும் கிடைச்சிருங்க. மஞ்சளில் பார்த்திங்கன்னா கிருமி நாசினி இருக்குது. நம்மளுக்கு சளி உண்டாகும் போது கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் நம் உடலில் தொற்றிக்கொள்ளுங்க. அப்போ மஞ்சளை சேர்த்துக்கொள்ளும் போது அந்த கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மை இருக்குது. தொடர்ந்து பால் மற்றும் மஞ்சளை கலந்து குடிச்சிட்டு வரும்போது சீக்கிரமாக சளி தொந்தரவுல இருந்து விடுபடலாங்க.